வணக்கம் நண்பர்களே. இந்த மிஸ்ட்ரி பாட் சேனலில் உண்மையாக நடந்த சில சுவாரஸ்யமான கிரைம் கேசஸ், சீரியல் கில்லர்ஸ் பற்றி சில மர்மமான விஷயங்களும் தொடர்ந்து கொடுக்கலான்னு இருக்கேன். முதல் பதிவாக யூஎஸில் இருக்க டெக்சாஸ் இடத்துல பயமுறுத்தின ரயில் பாதை கொலைகாரனை பற்றி பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த முயற்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு விரும்புகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களும் ஷேர் செய்யுங்க. இப்போது டெக்சாஸை கொலை நடுங்க வச்ச ரயில் பாதை கொலைகாரனை பற்றி பார்ப்போம். நம்ம எல்லாருக்குமே ட்ரெயினில் போகிறதா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? புது ஊரை பார்க்க போகிறோம், ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. ட்ரெயின் கடந்து போகிற வயல்வெளி, வனாந்திரம், மலைங்க, காடுங்க, ஆறுங்க பார்த்துட்டே போகிறது எவ்வளோ சுகம். அப்படி பார்த்துட்டே வரும்போது சில வீடுங்க ட்ராக் பக்கத்தில் இல்லை ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கும். தனியாக கிறிஸ்டோபர் மேயர் 21 வயசு, யூனிவர்சிட்டி ஆஃப் கென்டக்கியில் படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட். அவரும் அவரது 20 வயசு காதலியான ஹோலி டன்னும் ஆகஸ்ட் 28, 1997 அன்னைக்கு நைட் பார்ட்டியில் கலந்துக்கிறதுக்காக ரயில் தண்டவாளத்தை நடந்து போயிட்டு இருக்கும்போது தாக்கப்படுறாங்க. அதில் தாக்கப்பட்டதில் கிறிஸ்டோபர் மேயர் இறந்துடுறாரு. கூட வந்த அவரோட காதலி கற்பழிக்கப்பட்டு, குத்தப்பட்டும், தாக்கப்பட்டும் எப்படியோ பழைச்சி 5 நாள் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு இன்னும் ரிகவர் ஆகிறதுக்கு இந்தியானால உள்ள தன் வீட்டுக்கு திரும்பிடுறாரு. ஹோலிடனோட பெல்ட் ட்ராக் பக்கத்தில் கிடக்கிறத நீங்க பார்க்கலாம். கொலைகாரன் இதை வச்சு அவளோட கைகளை முதுகு பின்னால கட்ட பயன்படுத்திருக்கான். ஒரு கடத்துல ஹோலிடன் எப்படியோ கைகளை ஃப்ரீ பண்ணிட்டா, ஆனா காலில் கட்டினதை அவுக்க முடியல. ஹோலி போட்டிருந்த செருப்பையும் அந்த தண்டவாளங்க பக்கத்துல கிடந்தது. ஹோலிடன் இந்த தாக்குதலுக்கு பிறகு எப்படியோ எழுந்து பாறைகள், உடைந்த கண்ணாடிகள் மேல வெறுங்காடும் நடந்து வீட்டுக்கு போய் சேர்ந்திருக்கா. இப்போ குற்றம் நடந்த இடத்தோட பகல் நேர போட்டோ பாக்குறீங்க. இந்த இளம் ஜோடியை தாக்குறதுக்கு முன்னாடி உங்க ரைட் சைடுல தெரிகிற மின்சார பெட்டி பின்னால தான் அந்த கொலைகாரன் பதுங்கியிருந்தான். அடுத்து 39 வயதான டாக்டர் கிளாடியா பென்டன், பேலர் காலேஜ் ஆஃப் மெடிசன்ல ஒரு மருத்துவர். டிசம்பர் 17, 1998 அன்னைக்கு தண்டவாளத்து பக்கத்துல இருக்கிற அவரது வீட்டுல பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கத்தியால் குத்தப்பட்டு அடித்து கொல்லப்பட்டிருக்காரு. இந்த கொலையில் தான் சான் ஆண்டோனியோ என்ற இடத்துல கிடைச்ச டாக்டரோட ஜீப்ல இருக்க ஸ்டீரிங்ல கொலைகாரனோட கைரேகை போலீஸ்க்கு கிடைச்சது. அடுத்த பலி யுனைடெட் சர்ச் ஆஃப் கிரைஸ்ட் போதகராக இருந்த நார்மன் ஜே சிர்னிக், 46 வயசு. அவரோட மனைவி கரேன் சிர்னிக், 47 வயசு. மே 2, 1999 அன்னைக்கு ஸ்லெட்ஜ் ஹேமர், அதாவது சுத்தியில 2 பேரையும் கொண்டு இருக்கான். சண்டே சர்ச்சுக்கு வராதனால சர்ச் மெம்பர்ஸ் எல்லாம் கவலைப்பட்டு தேடும் போது தான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுலயும் போலீஸ்க்கு கார்ல அதே ஸ்டியரிங் வீல்ல கைரேகை கிடைச்சிருக்கு. இதையும் போன கேஸ்ல கிடைச்சதையும் லிங்க் பண்ணி தீவிரமா தேட ஆரம்பிச்சாங்க. இந்த படத்துல ரயில்வே ட்ராக் சர்ச் கிட்ட வளைஞ்சு போறத பாருங்க. இந்த சர்ச் பின்னால இருக்கிற வீட்டுல தான் பாஸ்டரையும் அவரது மனைவியும் கொல்லப்பட்டாங்க. இப்போ டெக்சாஸ் போலீஸ்க்கு ஒரு தொடர் கொலையாளி, அதாவது சீரியல் கில்லர் இருப்பதை உறுதி செய்தாங்க. ஹியூஸ்பிங்ஸ், டெக்சாஸ், அக்டோபர் 2, 1998 லீஃபி மேசன், 87 வயசு, பழங்கால இரும்புனால தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு சிறிது நேரத்திலே கிடைச்ச உள்ளங்கை தடத்தை வச்சு கொலைகாரன் ரெசெண்டிஸ்ன்னு ஒரு பேருள்ள ஆளுகளோட மேட்ச் ஆச்சு. சர்ச் பாஸ்டர் கம்பெனி கொலை செய்யப்பட்டு 1 மாசம் ஆன பிறகு 26 வயசு பள்ளி ஆசிரியர் நயோமி டொமிங்கஸ் ஜூன் 4, 1999 தன்னோட வீட்டுல பிக்காக்ஸ் மூலமா வெட்டப்பட்ட நிலையில இருந்து கிடந்தார். இதன் பிறகு 1 வாரம் கழிச்சு அவரோட கார் கைவிடப்பட்ட நிலையில கண்டுபிடிக்கப்பட்டது. இதே நாள் 145 கிலோமீட்டருக்கு அப்புறமா இருக்கிற 73 வயதான ஜோசபேன் கான்விகா என்பவரை நயோமி டொமிங்கஸை கொல்றதுக்கு யூஸ் பண்ண அதே பிக்காக்ஸ் மூலமா அடிச்சு கொலை செய்யப்பட்டிருக்காரு. பிறகு டெக்சாஸ்ல 2 பெண்கள் கொலை செய்யப்பட்டு 2 வாரங்களுக்கு பிறகு ஜூன் 15, 1999 அன்னைக்கு ஜார்ஜ் மோபர், 79 வயது, அவர் கூட 51 வயசு மகள் கேரலின் ஃப்ரெட்ரிக் ரயில் பாதையிலிருந்து 100 கஜம் தொலைவில் இருந்த அவங்க வீட்டில் கொல்லப்பட்டு கிடந்தாங்க. மார்பர் துப்பாக்கியிலையும் அவரது மகளை அந்த துப்பாக்கியிலே அடிச்சு சாக்கடிக்கப்பட்டிருக்காங்க. அந்த கைரேகை வச்சு FBI 10 மிகவும் தேடப்பட்ட குற்றவாளிகளை ஒருவரா இந்த போஸ்டரை வெளியிட்டது. இதை தொடர்ந்து ரயில் பெட்டி, கார் தேடுதல் தீவிரப்படுத்தியது. இந்த கொலைகாரனோட சகோதரி இந்த போஸ்டர் பார்த்துட்டு வெளியில இருந்தா இன்னும் நிறைய பேரை கொண்டுடுவான், இல்ல FBI-யால கொல்லப்படலான்னு பயந்து அவரே போலீஸ்க்கு சொல்லிட்டார். அப்போ டெக்சாஸ் ரேஞ்சர் ட்ரியூ கார்ட்டர் கொலைகாரனோட மனைவி சகோதரி மூலமா ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி சரணடைய வைக்கிறார். அவரை எல் பாசோ கனெக்ட் பண்ற பிரிட்ஜில் வச்சு கைது பண்றார். இவனை கைது பண்ண அடுத்த நாள் இவரால் பாதிக்கப்பட்டவங்க மெமோரியல் சர்வீஸ்க்காக நிற்கிறது தான் இந்த படத்துல பாக்குறீங்க. இவனை விசாரிக்கும் போது சில விஷயங்கள்லாம் வெளிவந்தது. அதாவது ஒவ்வொரு கொலைக்கு பிறகும் சாப்பிட்றதுக்கு அங்கேயே சுற்றி வருவோம். அந்த குடும்பத்துக்கே உள்ள சென்டிமெண்டான பொருள்லாம் எடுத்து வச்சுக்குவோம். அவங்கள பத்தி தெரிஞ்சதுக்காக டிரைவர் லைசன்ஸ் மற்ற ஐடென்டிட்டி எல்லாமே பரப்பி வச்சு அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க பார்ப்பான். அப்புறம் இருக்கிற நகையெல்லாம் எடுத்துட்டு அவன் ஒய்ஃபுக்கும் அம்மாவுக்கும் அனுப்பி வைப்பான். 3/4 இந்த நகையெல்லாம் உருக்கியோ வித்தோ இருந்தது. அவன் சரணடைந்த பிறகு மனைவியும் தாயும் மீதம் இருந்த திருடப்பட்ட பொருட்கள்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க. சில நேரத்தில் பணம் எடுக்க மாட்டான். அப்புறம் அவன் சில இடத்துல பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கலாம். ஆனா கற்பழிப்பு 2ஆம் நிலை நோக்கம் தான் அவனுக்கு. இன்னும் சிலதெல்லாம் அவனுக்கே ஒரு சிக்னேச்சர் ஸ்டைல்னு சொல்லலாம். பெரும்பாலான விக்டிம்ஸ் போர்வையால மூடிடுவான், இல்லாட்டி
உடனடி பார்வையிலிருந்து மறைச்சு வைப்பான். மே 8, 2000 டாக்டர் கிளாடியா பென்டன் கொண்டதற்காக குற்றம் சாட்டப்பட்டு தொடர் கொலைகளுக்கும் காரணமானவன்னு வாதிடுறாங்க அரசு தரப்புல. இவன் தரப்புல தான் பைத்தியம்னு வாதாடுறான். அதை நீதிபதி நிராகரிச்சு அவனுக்கு மரண தண்டனை விதிக்கிறது தான் படத்துல பாக்குறீங்க. ஜூன் 27, 2006 தூக்கு போடுவதுக்கு கொஞ்சம் முன்னாடி விசாரணை போது தெரிஞ்ச 9 கொலைகளை தவிர மற்ற கொலைகளையும் இந்த ரெசெண்டிஸ் ஒப்புக்கொண்டான். 6 ஸ்டேட்ல இன்னும் 15 கொலைகளுக்கு தொடர்பு படுத்த அதிகாரிகளுக்கு முடிஞ்சது. இந்த ரயில் பாதை கொலைகாரன் அழைக்கப்படுற ரெசெண்டிஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு உயிர் பழிச்ச ஒரே ஆளான ஹாலிடன் பாலியல் வன்முறையால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவ தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறார். இதனால 2006 அவரது பொது சேவைக்காக ஜாக்லின் ஒனாசிஸ் கென்னடி விருதை பெறார். இது மனிதாபிமான பணிக்காக அமெரிக்க நாட்டில் உள்ள மிக உயர்ந்த மரியாதைகளை ஒன்று. அடுத்த பதிவில் 8 நர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை ஒரே ராத்திரியில் கொலை பண்ணவனை பற்றி பார்க்க போகிறோம்.